ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் திலீப். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் காருக்கு வந்து அடிஷ்னலாக வந்து டியூட்டர் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ அது என்ன பிராண்டு, எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், அதை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அந்த காரில் வந்து என்ன டியூட்டர் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிராண்டு தான் இன்ஃபினிட்டியோடது ஆல்பா 101T அப்படின்ற இந்த பிராண்டு டியூட்டர் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நிறையா கடையில் ட்ரை பண்ணி பார்த்தேன், பிராண்டட் எதுவுமே கிடைக்கல. இன்ஃபினிட்டி மட்டும் தான் கிடச்சி. ஜேபிஎல் அந்த மாதிரி சோனிலாம் ட்ரை பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. இப்போ நிறையா பார்த்தோம் அப்படின்னா கார்லேயே வந்து இன்பில்டாக வந்துடுது. அப்படி இல்லைன்னா வந்து காம்பனன்ட் ஸ்பீக்கரை வாங்கி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அதில் வந்து டியூட்டர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறதுனால இப்போ டியூட்டர் வந்து நிறையா செப்பரேட்டாக கிடைக்க மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு பெங்களூர் போயிருந்தப்போ கஷ்டப்பட்டு 2-3 கடையில் தேடி பிடிச்சி தான் இதை வாங்கியிருந்தேன். முதல்ல இந்த டியூட்டரை வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்த்துட்டு என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குன்னு டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபிட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த டியூட்டர் பார்த்திங்க அப்படின்னா இன்ஃபினிட்டி பிராண்டோடது ஆல்ஃபா 101T மாடல் நம்பரு. பாக்ஸ் உள்ள வந்து ஒரு செட் ஆஃப் டியூட்ரு அண்டு வாரண்டி கார்டு ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இதுதான் டியூட்ரு. பேக் சைடில் வந்து கனெக்டர் பின்னோட வருது. அதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் ஒயரும் கொடுத்துருக்காங்க அதுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு. 1 இன்ச் டியூட்ரு இது. ஃப்ரண்டில் பார்த்திங்க அப்படின்னா வந்து இன்ஃபினிட்டியோட சிம்பிள் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதில் பேக் சைடில் வந்து ப்ராடக்ட் சிம்பிளு ப்ளஸ் மாடல் நம்பரு, ஸ்க்ரூ பண்ணுறதுக்கு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது அடிஷ்னல் கேபிள் டியூட்டர்லேருந்து கனெக்ட் பண்ணிட்டு ஸ்டேரியோக்கு கொண்டு போகிறதுக்காண்டி ப்ராடக்ட்லேயே வந்து எக்ஸ்ட்ரா கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு கேபிள் வந்து 2 மீட்டர் கிட்ட வருது. ஸோ நம்ம டேஷ்போர்டில் கனெக்ட் பண்ணுறதுக்கோ இல்லை டோரில் கனெக்ட் பண்ணுறதுக்கோ ஒரு போதுமான அளவாக இருக்கும் கண்டிப்பாக. அது இந்த கேபிள் நடுவிலே பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டியூட்டருக்கும் தனித்தனியாக வந்து கெப்பாசிட்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது இன்லைன் கிராஸ் ஓவர்னு சொல்லுவாங்க. இதை டியூட்டர் பார்த்திங்க அப்படின்னா சுற்றி வந்து ஒரு ஃபீடிங் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் டோரில் ஃபிக்ஸ் பண்ணிக்க கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி டியூட்டரை வந்து நீங்கள் 4 சைடுமே மூவ் பண்ணலாம். ரொட்டேட் 360 டிகிரியில் வந்து ரொட்டேட் பண்ணலாம், அதே மாதிரி மூவ் பண்ணலாம். இதோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா கடையில் 2800 ருபீஸ் ஆச்சு. இதோட சவுண்ட் குவாலிட்டியெல்லாம் செக் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிங்க. சப்போஸ் நம்ம டேஷ்போர்டில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அவுட்டரில் இருக்க ஃப்ரேமை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு டியூட்டரை மட்டும் நம்ம வந்து டேஷ்போர்டில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஃப்ரண்டில் ஒட்டி வச்சுக்கலாம். ஸோ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ டியூட்டரில் வந்து ஒயர்லாம் இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. பேக் சைடில் வந்து டபுள் சைட் டேப்பு நம்ம ஒட்டியாச்சு. முதல்ல வந்து டியூட்டரை நம்ம அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒயரை வந்து பாட்டம் வழியாக கீழே கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டேரியோவில் வந்து எப்படி ஒயர் கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரண்ட் டோருக்கு சைடில் இருக்க அந்த ஃபீடிங்கை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு டேஷ்போர்டு ஓரத்தில் வந்து சின்ன கேப் கிடைக்கும். அந்த கேப் வழியாக நம்ம ஒயரை எடுத்து ஸ்டேரியோவுக்கு கேபிளை கொண்டு வந்துடலாம்.
ரைட் சைடு டியூட்டரை வந்து ஒயரெல்லாம் கனெக்ஷன் பண்ணி பக்காவாக டேஷ்போர்டில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதே மாதிரி சேம் ப்ரொசீஜரை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இப்போ லெஃப்ட் சைடு டியூட்டரையும் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க அதையும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இங்கே மொத்தம் 4 செட் ஆஃப் ஒயர் இருக்குது. இதில் வந்து பர்பிள் கலர், க்ரீன் கலர் ரெண்டுமே வந்து ரியர் ஸ்பீக்கரோடது. இதில் இருக்கிற கிரே கலர், ஒயிட் கலர் ரெண்டுமே வந்து ஃப்ரண்ட் சைடு ஸ்பீக்கரோடது. கிரே கலர் வந்து ரைட் சைடு ஸ்பீக்கரோடது, ஒயிட் கலர் வந்து லெஃப்ட் சைடு ஸ்பீக்கரோடது. இதில் தான் இப்போ நம்ம வந்து ஒயரை கனெக்ட் பண்ண போகிறோம். முதல்ல லெஃப்ட் சைடு டியூட்டரை இப்போ வந்து கனெக்ட் பண்ணுறோம் ஒயிட் கலர் ஒயரோட. 2 ஒயரையுமே வந்து அந்த ஏற்கனவே இருந்த ஒயரில் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு டேப் அடிச்சிடலாம் பக்காவா. இப்போ ரைட் சைடு டியூட்டர் வந்து கிரே கலர் ஒயரோட கனெக்ட் பண்ண போகிறோம்.
இப்போ லெஃப்ட்டு ரைட்டு 2 டியூட்டருமே வந்து பக்காவாக ஒயர் கனெக்ஷன் பண்ணியாச்சு. அடிஷ்னலாக இருக்க ஒயரை வந்து நம்மளா டேப் அடிச்சிடலாம். லூஸாக இருக்க ஒயர்லாம் மொத்தமாக டேப் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டேரியோவை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஒயரிங் எல்லாம் இப்போ பக்காவாக பண்ணியாச்சு. ஸ்டேரியோவையும் நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. லெஃப்ட்டு ரைட்டு 2 டியூட்டருமே வந்து பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பார்க்கவே சின்னதாக க்யூட்டாக அழகாக இருக்குது. ஸோ இப்போ டியூட்டர்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பக்காவாக முடிச்சாச்சு. ஸ்டேரியோலையும் கனெக்ஷன் பண்ணியாச்சு. இப்போ சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிடலாம் வாங்க. வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.